ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பீர்க்கங்காய் தூளை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு துவையல் செஞ்சிடலாங்க. இந்த பீர்க்கங்காய் தூள் கழுவிட்டு வந்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்குறேங்க. சூடாயிட்ருக்கு. எண்ணெய் விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, உப்பு, கறிவேப்பிலை, பீர்க்கங்காய் தூள், மிளகாய், புளி, நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். துவையல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்மளுடைய சட்னி சாட் பார்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க.